அப்பவே இதெல்லாம் தெரிஞ்சிருக்குல்ல. விக்கல் வரும்போது அதை ஸ்டாப் பண்ணுறதுக்காக தண்ணி குடிக்கிறது, சர்க்கரை கொஞ்சமாக வாயில் போடுறது, லெமனோட சாறை சாப்பிட்றது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது தொண்டையில் இருக்கக்கூடிய வேக்கஸ் அண்டு ப்ரன்னிக் இது வந்து நரம்புகளை தூண்ட செஞ்சு உதர விதானமில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை நிறுத்தி விக்கல் வரதை ஸ்டாப் பண்ணுது. இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா விக்கல் வரது ஸ்டாப் ஆகும் அப்படின்னு சொல்லி அப்போ இருந்த பெரியவங்க தெரிஞ்சுக்கிட்டு சில ஹோம் ரெமிடிஸ் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. டெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்க இந்த ஒரு சூழலில் எந்த ஒரு டெக்னாலஜியுமே வளராத அந்த காலகட்டத்தில் வளர்ந்த அவங்க ஜீனியஸா, வளர்ந்துட்டு இருக்க காலகட்டத்தில் இருக்க நம்ம ஜீனியஸா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.